ஆக்சுவலி அங்கே மெயின் வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த சைட்டில் இன்னொரு சைட்டில் பார்த்தா அங்கே பாருங்களேன் ஒரு குட்டி வாட்டர் ஃபால் மாதிரி இருக்குது. சரி அதையும் போய் பார்ப்போன்னு தான் போகிறோம். போங்க. நாங்க போவோம் இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா. ஆக்சுவலி அங்கே மெயின் வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த சைட்டில் இன்னொரு சைட்டில் பார்த்தா அங்கே பாருங்களேன் ஒரு குட்டி வாட்டர் ஃபால் மாதிரி இருக்குது. சரி அதையும் போய் பார்ப்போன்னு தான் போகிறோம். சபா மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறல என்ன காத்தோட்டம்.
பசி பசி காதலிக்குது கண்ணு தெரியலையே நான் என்ன பண்ணுவேன் குரங்க பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? முடிஞ்சு நீ குடிக்கிறேன் இன்னும் கீழே போகவே மாட்டேங்க. பாரு சூரியன், சூரியன் இறங்குது. தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? அது எதுக்குமே லைக் இல்ல. எதுக்கு ஜெனி அப்படி ஓடுச்சுன்னு பார்க்க போறீங்களா? இருங்க காட்டுறேன். அங்க ஒரு நாய் இருக்கான். அந்த நாயை பார்த்து அதுக்கு அவ்வளோ பெரிய ஓட்டம் ஜெனிக்கு. இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். எப்படி இருக்கு பாரு. இது அப்புறமே காலையில கத்தும். எதுக்கு உள்ள வச்சிருக்காங்க? ஏன்னா அது காட்டுக்கு ராஜா. இந்த ஏரியாக்கு அதுதான் ராஜா. ஐயோ ஐயோ, அவங்க போட்டோலாம் இருக்கு பாரு. தானே இது வீடு தான். எதுக்குமே லைக்கல அவ. எப்ப பார்த்தாலும் அழுந்துக்கிட்டே இருக்கேன். என்ன வலி கூட்டியா? நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. இதுதான் கைஸ் உபுட் பக்கத்தில் நம்ம ஒரு இடத்துல தங்கியிருக்கோம்னு சொன்னால, இங்கே நம்ம 3 நாள் தங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் பாத்ரூம். அங்கே ஷவர் இருக்கு. அப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா டாய்லெட். இங்கே ஒரு சிங்க் இருக்கு. இங்கே பாருங்க ஒரு மிரர். நம்ம வாட்டர் ஃபால் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. செம்ம டயர்டாக இருக்கு கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. பாய்.